பல வருடங்களுக்கு முன் ஹரிஹோடினி என்ற உலகின் தலை சிறந்த சாகசக்காரர் ஒருவர் உலகின் எச்சிறைச்சாலையின் கதவுகளையும் தன்னால் திறந்துவிட முடியும் என ஒரு பகிரங்க அறிக்கையை வெளியிட்டார். இவரின் இவ்வறிக்கையை அன்றிருந்த பல நவீன சிறைச்சாலைகள் ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு தங்களிடமிருந்த மிக பாதுகாப்பான அறைகளினுள் இவரை சிறைப்பிடித்தும் வைத்தனர். ஆனால் ஆச்சரியம் யாதெனில் ஹோடினியை சிறையில் அடைத்த ஓரிரு நிமிடங்களிலேயே அவர் சிறை கதவை திறந்து கொண்டு வெளியேறிவிடுவார். இப்படி ஹோடினியின் புகழ் பரவிக்கொண்டிருக்கையில் அமெரிக்காவின் மிக பழமையான சிறைகளில் ஒன்று அவரின் இச்சவாலை ஏற்றுக்கொண்டது. அதற்காக ஒரு நாளும் நிர்ணயிக்கப்பட்டது. அமெரிக்கா முழுவதும் இத்தகவல் காட்டு தீயாக பரவியது. குறித்த நாளில் ஹோடினியின் இச்சாகசத்தை காண மக்கள் திரளாக அச்சிறைச்சாலையின் வாசலில் குவிய ஆரம்பித்தார்கள். மக்கள் கூட்டத்திற்கு முன்னால் பெருமிதத்தோடு கையை உயர்த்தியபடி ஹோடினி சிறைக்குள் சென்றார். உலகின் அதிநவீன சிறைச்சாலையின் கதவுகளையே திறந்தாயிற்று. பழமை வாய்ந்த இச்சிறையில் அப்படி என்னதான் இருக்கப் போகின்றது என்பதே ஹோடினியின் நம்பிக்கை. அங்கிருந்த ஒரு சாதாரண அறைக்குள் ஹோடினியை அடைத்துவிட்டு அங்கிருந்து அவர்கள் விலகிச் சென்றார்கள். அப்போது ஹோடினி தனது காற்சட்டைக்குள் மறைத்து வைத்திருந்த ஓர் கம்பியை வெளியில் எடுத்தார். அது இலகுவாக எக்கோணத்திலும் வளையக்கூடியதாகவும் மிக மிக உறுதியானதுமாக இருந்தது. அக்கம்பியை தனது தேவைக்கேற்ப வளைத்து ஹோடினி அந்த பூட்டப்பட்ட சிறைக்கதவின் சாவி நுழையும் பகுதியில் செலுத்தி அப்பூட்டை திறக்க முயற்சித்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவிற்கு இலகுவாக அது திறந்துவிட முடியவில்லை. அரை மணி நேரம் கடந்தது. ஹோடினியின் நம்பிக்கையும் குறைய ஆரம்பித்தது. ஆனால் மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருந்தார். ஒரு மணி நேரமும் கடந்தது. அவரது உடலில் இருந்து வியர்வை வடிய ஆரம்பித்தது. பதற்றமும் தோன்றியது. ஆனால் பூட்டை மட்டும் திறக்கவே முடியவில்லை. இப்படியே பல மணி நேரங்கள் கடந்தன. ஹோடினி தனது சக்தியை முழுமையாக இழந்தார். இறுக்கமான அளவில் மூச்சை இழுத்தபடி அந்த சிறை கதவின் அருகில் உட்கார்ந்தார். இதற்கு மேல் அந்த பூட்டை தன்னால் திறக்க முடியும் என்ற நம்பிக்கை அவரிடம் இருக்கவில்லை. அவரது மனம் விரக்தியின் உச்சத்தை அடைந்தது. பொறுமை இழந்த ஹோடினி அக்கதவை எட்டி உதைத்தார். திடீரென அது திறந்தது. அக்கதவு அதுவரை பூட்டப்படவே இல்லை. ஹோடினி அவ்விடத்திலேயே உறைந்து போனார். ஒரு பூட்டப்படாத கதவை திறக்கவா நாம் இத்தனை மணி நேரம் போராடினோம் என எண்ணி தன்னைத்தானே நொந்தார். ஆனால் அது முற்றிலும் உண்மை அல்ல. அக்கதவு உடைக்க முடியாத ஒரு பூட்டை கொண்டே ஹோடினியின் மனதில் பூட்டப்பட்டிருந்தது. அப்பூட்டை தன்னால் திறக்கவே முடியாதென ஹோடினி உறுதியாக நம்பினார். அந்நம்பிக்கையே உலகின் தலை சிறந்த சாகசக்காரனையும் ஒரு பூட்டப்படாத கதவின் முன் திண்டாட வைத்தது. நிச்சயம் நமது மனம் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம். ஆனால் அச்சக்திகளை எல்லாம் நாம் பூட்டுக்களை உருவாக்குவதிலேயே செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அதன் காரணமாகவே வாழ்வின் பல பூட்டப்படாத கதவுகள் கூட நம் கண்களுக்கு பூட்டப்பட்டதாக தென்படுகிறது. அதனால் அக்கதவுகளின் பின்னால் நாம் இயலாமல் கிடக்கின்றோம். நமது கனவுகள் அனைத்தையும் அக்கதவுகளுக்கு அடியிலேயே குழி தோன்றி புதைக்கின்றோம். ஆனால் உண்மை யாதெனில் அக்கதவுகளை ஒரே உதையால் நம்மால் திறந்துவிட முடியும். இருப்பினும் நம் மனமெங்கும் நிறைந்திருக்கும் தாழ்வு மனப்பான்மை அதிலிருந்து நம்மை தடுக்கின்றது. சில நேரங்களில் உனது மனம் உன்னிடம் பல பொய்களை கூறும். உன்னால் முடியாது, நீ பலவீனமானவன் என அது கூச்சலிடும். உன்னிடம் சக்தி இல்லை, ஆற்றலும் இல்லை என அது உன்னை தடுத்து நிறுத்தும். ஆனால் வெற்றி எனும் அழியா பொக்கிஷத்தை நீங்கள் அடைய விரும்பினால் இன்று நீங்கள் அடைக்கப்பட்டுள்ள சிறை கதவுகளை உடைத்தெறியுங்கள். பயம், பதற்றம், தாழ்வு மனப்பான்மை என உங்கள் மனமெங்கும் பூட்டப்பட்டுள்ள பூட்டுக்களை அவிழ்த்தெறியுங்கள். ஏனெனில் நிச்சயம் உங்கள் முன்னால் உள்ள எந்த கதவும் திறக்க வழியில்லாத அளவு பூட்டப்படவில்லை. நீங்களாகவே அது பூட்டப்பட்டுள்ளதாக நம்புகிறீர்கள். ஆனால் தைரியமாக அக்கதவுகளை எட்டி உதையுங்கள். அப்போதுதான் அக்கதவுகள் பூட்டப்படவில்லை என்பதை உணர்வீர்கள்.